ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட் வாக் பார்த்தீங்கன்னா இந்த வண்டியை பற்றி தெரிஞ்சிருக்க முன்னாடி ஒரு டீட்டெயிலான ஒரு விஷயத்த உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட் வாக் பார்த்தீங்கன்னா நம்ம கேரேஜில் சேல்ஸுங்கிற ஒரு விஷயமே கிடையாது. நிறைய பேர் நம்ம வீடியோவை பார்த்துட்டு நார்த்து சைட்லேருந்தும் சரி, நம்ம சவுத்து சைட்லேருந்தும் சரி, நிறைய பேர் கால் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. சேல்ஸா, இந்த வண்டி சேல்ஸா அப்படின்னு கேட்குறீங்க. எந்த வண்டியும் சேல்ஸ் கிடையாது, எந்த பேர்ஸும் சேல்ஸ் கிடையாது. ஸோ இந்த வண்டி கஸ்டமர் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரியிலேருந்து வண்டியை கொண்டு வந்து நம்ம கேரேஜில் ரீஸ்டோர் ஒர்க்குக்காக கொடுத்துருந்தாங்க. திரும்பியும் சொல்கிறேன், ரீஸ்டோர் ஒர்க்குக்காக கொடுத்துருந்தாங்க. அவங்களோட வண்டியை எங்கள் வண்டி மாதிரி நினச்சி ஃபுல்லாகவே டோட்டலாக நாங்கள் எப்படி ஓட்டுவோமோ அதே மாதிரி பின் டு பின் ரெஸ்டோரேஷன் பண்ணி முடிச்சிருக்கோம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரெஸ்டோரேஷன் ஒர்க்குனால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வண்டியை பற்றி டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா இந்த கஸ்டமர் பாண்டிச்சேரியிலேருந்து நமக்கு வண்டி கொண்டு வரும்போது 2 வீலுமே பார்த்தீங்கன்னா அலாய் வீல் இருந்துச்சு. ஸோ எனக்கு அலாய் வீல் வேண்டாம் பிரதர், எனக்கு போஸ்ட் வீல் வேணும். அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி அப்பாச்சி டிஸ்க் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அப்பாச்சி டிஸ்க்கும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பம்பர் வேணும்னு கேட்டிருந்தாங்க. அதுவுமே இந்த வண்டிக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். கட்சீட்டை பொறுத்த அளவுக்கு ஒரு ப்ரீமியமாக வேணும், அது நீங்கள் யூஸ்வலாக பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேணும்னு கேட்டனால டைம் அண்ட் கட்டில் அவர் கேட்ட மாதிரி டைம் அண்ட் கட்டில் நம்ம பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ டேங்க் சீல்ட்டை பற்றி சொல்லே தேவையில்ல, இந்த கலர் மட்டும்தான் அவங்க சூஸ் பண்ணாங்க. இதில் இருக்கிற பேட்டர்னும் சரி, கிராஃபிக்ஸும் சரி, எதுவுமே கஸ்டமர் சூஸ் பண்ணவே இல்லை. எங்கள் இதில் அவங்க கொடுத்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு அவுட்புட்டு காட்டணும், அவங்களுக்கு பிடிச்சனால இதை அப்படியே நம்ம ஹேண்ட் பெயிண்டிங்லேயே நம்ம இப்போ பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ இந்த வண்டியோட பீட் சவுண்டு கேட்கலாம் வாங்க. இந்த வண்டி பீட் சவுண்டு கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு இதே மாதிரி ரெஸ்டோரேஷன் ஒர்க்குனா கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொஞ்சம் டைம் கொடுத்து எங்களை சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி அவுட்லுக்கு நம்ம கொடுக்க முடியும். இன்ஜினோட ஒர்க்கும் க்ளீனாக பண்ண முடியும். ஒரு வண்டி வந்துருந்துச்சு, அது ஃபுல்லாக ரெஸ்டோரேஷன் பண்ணியிருக்கோன்னு நம்ம சொல்லியிருந்தோம். அண்ணனோட வண்டி தான். வரும்போது எந்த ஒரு வீடியோவும் நாங்கள் எடுக்கலை. ஜஸ்ட் இந்த வண்டியை டிஸ்மண்டல் பண்ணுற வீடியோ மட்டும்தான் அண்ணனுக்கு அனுப்பி விட்டுருந்தோம். இப்போ எல்லாமே ஒர்க்கு எல்லாமே முடிஞ்சு அண்ணனை ஓட்டி பார்த்தாங்க. ஆனால் சொல்லுங்கள், நான் எப்படின்னா இருக்குது வண்டி? வண்டி செம்மையாக இருக்குது. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட செம சூப்பராக ரெடி பண்ணியிருந்தேன். ரொம்ப தேங்க்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்குது வண்டி. ஓகேண்ணா. என்ன விஷயம்னா, இந்த கலரும் சரி, இதில் இருக்கிற ஒர்க்கும் சரி, எதுவுமே அண்ணன் சொல்லலை. உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு தெளிவாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. என்னண்ணா? சூப்பராக இருக்குண்ணா. எக்ஸ்பெக்ட் பண்ணதோட பக்காவாக இருக்குது. ரொம்ப நல்லா வந்து, ஏன்னா அந்தளவுக்கு பார்த்து ஒன்றே நம்ம பண்ணி கொடுத்துட்டோம். அண்ணா தேங்க்யூண்ணா. தேங்க்யூ ஆல், கீப் சப்போர்ட்டிங்.